ஆனால் எள்ளி வந்து 10 எள்ளி மேலே குடிச்சிட்டேன் நான். ஒரு பக்கம் தண்ணி வர குடிச்சிட்டு வயிறுல ஒரு மாதிரியே இருக்கு எனக்கு. ஆண்டி ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். சரி ஒரு டைம் தரேன் சந்தோ. கொஞ்ச நேரம் இரு, அது கீழே கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆகிடுச்சுன்னா கீழே இருந்தாலும் மண்ணை மட்டும் ஒட்டுமே தவிர ஃபைனலி கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். 10 9 8 7 6 5 4 3 2 1 ஸ்டெப் அவுட் அப்படின்னு நம்ம குக் வித் கோமல் சொல்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், அது ஆட்டு தலை மாதிரி தான் இருந்துச்சு. பக்கத்து